ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா இன்வெர்ட்ரு ஃப்ரிட்ஜோடைய பிசிபியோடைய பார்க்க போகிறோம். இப்போ என்னென்னா இன்வெர்ட்ரு கம்ப்ரஸர் இது தான் உங்களுக்கு. ஏன்னா இன்வெர்ட்ரு பிசிபி வந்து அதுதான், சரிங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா ஏசி வோல்ட்டு டிசியாக ஒர்க் போகுது, மாற்றி ஒர்க் பண்ணது தான் இந்த கம்ப்ரஸர். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி மாற்றி ஒர்க் பண்ணும்போது என்னென்னா உங்களுக்கு வந்து இபி பில் கன்சப்ஷன் கம்மியாகும். ஸோ அதனால் இது பிசிபி ப்ராப்ளம் வரும், சரிங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி வேறு எதுவும் வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில் தெரியணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரியா.